நம்ம சில சமயத்துல வேகமா சாப்பிட்றப்போ இல்ல தேவையான அளவு தண்ணீர் குடிக்காதப்போ அப்போ விக்கல் ஏற்படும். இது எப்படி ஏற்படுதுன்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? பொதுவா நம்ம சுவாசிக்கிறப்போ விலா எலும்புக்கு இடையே உள்ள தசைகளையும் நுரையீரலுக்கு கீழே இருக்கிற உதர விதானமும் பயன்படுத்துறோம். நம்ம சுவாசத்தை உள்ள இழுக்கிறப்போ உதர விதானம் கீழ் நோக்கி விரிஞ்சு தட்டையாகும். அது கூடவே குரல் வலை நான்களும் திறக்கும். அப்போ நுரையீரலுக்கு காற்றை நிரப்ப காற்று எளிதாக உள்ளே செல்லும். அதே போல் மூச்சு வெளிவிடும் போது உதர விதானம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பும். மூளை பெரினிக்ஸ் என்ற நரம்பு வழியாக உதிர விதானம் இயக்குகிறது. சில சமயத்துல அந்த நரம்புல ஏற்படும் எரிச்சலால் உதரவிதானம் மூளையின் கட்டுப்பாடு இல்லாம முறையின்றி வேகமாக செயல்படும். அதனால் குரல் வள நான்கள் திறக்கவும் மூடுவதும் சரியா செயல்படாது. அந்த சமயத்துல உள்ளிழுக்கும் காற்று குரல் வள நான்களுடைய மூடிய இல்ல சிறிய இடைவெளி வழியா காற்று போய் குரல் வள நான்கள் மீது மோதுவதால் என்ற சத்தத்துடன் விக்கல் ஏற்படுது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.